Hi friends, welcome back to my channel Retriever Glitz. இன்னைக்கு நம்ம இத பத்தி பார்க்க போறோம்னா RiiFFS பிராண்டோட சீக்ரெட் சென்ட் பர்ஃப்யூமோட அன்பாக்சிங் அண்ட் ரிவ்யூ பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க friends, வீடியோக்குள்ள போலாம். இப்போ இதோட ஓவரால் ரிவ்யூ பற்றி பார்க்கலாம். எப்போவுமே யூனிக்கான ஸ்மெல்லை விரும்புகிறவங்க இந்த பிராண்டை தான் ரெஃபர் பண்ணுவாங்க. இந்த RiiFFS பிராண்டை மேக் பண்ணுறவங்க பர்ஃப்யூம் ஃபீல்டில் ரொம்ப எக்ஸ்பர்ட்டாக இருப்பாங்க. இது ரொம்ப லாங் லாஸ்டிங் பர்ஃப்யூம், டெய்லி யூஸுக்கு இதை ரெக்கமெண்ட் பண்ணலாம். அண்ட் இது ஹை குவாலிட்டி ஃப்ரெஞ்ச் பர்ஃப்யூம் ஃபார் லேடிஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னொரு இன்ட்ரெஸ்டான தகவலோட உங்களை சந்திக்கிறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.